Hi Doods. இன்னைக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னா நம்ம சேனலுக்கு நியூவாக ஒரு ஆடியோ இன்புட் சிஸ்டம் இறக்கியிருக்கோம். நைனா என்னாலெல்லாம் ஒரு மாப்பிள்ளை இறக்க முடியுமான்னு கேட்டியல்ல, பாரு ஷார்ப்பா ஒருத்தனை இறக்கி இருக்கிறோம். ஸ்டார்டிங்கில் ஒரு கண்டென்ட் நான் போட்டிருப்பேன். என்னன்னா இனிமேட் அப்லோட் பண்ணுற கண்டென்ட் எல்லாமே ஆடியோவாகவும் சரி விஷுவலாகவும் சரி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்ம சேனல் அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகலான்றதுக்காக நான் யூடியூப்ல சர்ச் பண்ணேன். அவங்க என்னன்னாங்கன்னா ரோடுக்கு ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, அது பாருன்னாங்க. சரி, அது பார்த்துட்டே இருந்தேன். யூடியூப்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் இந்த ப்ராடக்ட்டுக்கும் அந்த ரோடோட ப்ராடக்ட்டுக்கும் கம்பேரிசன் இருந்துச்சு. ஸோ பார்த்ததுல எனக்கு DJI ப்ராடக்ட் தான் சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் இது பண்ணிட்டேன். ஸோ இதோட நேம் வந்து DJI MIC. இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன், ரேட், யார்கிட்ட நாங்கள் எடுத்தோன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அப்புறமா சொல்கிறவங்ககிட்ட. இப்போதைக்கு அன்பாக்ஸ் வீடியோ பார்த்துக்கலாம். இந்த அன்பாக்ஸ் வீடியோவுக்கு நான் இந்த கேமரா வந்து என் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக நான் இந்த கேமரா யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இந்த கேமரா வந்து இப்போது இந்த பாக்ஸை ஃபோக்கஸில் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த கேமரா வந்து வீட்டில் சும்மா இருக்கு, எதுக்காச்சும் யூஸ் ஆகட்டும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக இந்த கேமரா நான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்பாக்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒன்று சாமான் முக்கியம். அந்த சாமான் இல்லை, இந்த ஜாமான். நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற. ஸோ நம்ம அன்பாக்ஸ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு என்னடா உள்ள 32,000 இது. ஸோ உள்ள சேஃபாக இருக்கணும்ல. அன்பாக்ஸ் வீடியோ நான் பார்க்கவே இல்லை, டேரெக்டாக ஆர்டர் பண்ணிட்டேன். அன்பாக்ஸ் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். இங்கே தான் ஸ்டீல் இருக்குது. ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, பவுச் ஒன்று இருக்குது இதில், அவ்வளோதான். பவுச்சுக்குள்ளே DJIயோட கிம்பிள் இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே ஒரு USB to C டைப் கேபிள் ஒன்று இருக்குது. அப்புறம் ஹெட்கேட் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் கேமராலேருந்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் டு ரிசீவர் டு கேமரா கனெக்டர் இருக்குது. அப்புறம் ஹெட்கேட் 2 இருக்குது கைஸ். யூசர் கிட் இது எனக்கு தேவையில்லை. சேஃப்டி கைட்லைன்ஸ்லாம் இருக்குது, தேவையில்லை. ஸ்டார்ட் கைட் இருக்குது. இந்த கவருக்குள்ளே இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ இதை எடுத்து நான் இப்போ தனியாக வச்சிடுறேன். ஸோ கைஸ், DJIயோட மைக் இதான். DJI லைட் எரியுது, லைட் எரியுது, மாசா இருக்கேன். இந்த கிட்டில் இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ நான் இது இன்னும் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. நாளைக்காக தான் எங்கள் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுது. ஆஸ் எ செட் இயர் நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ நாளைக்கு தான் எங்கள் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுது. ஊட்டிக்கு நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்து ஆகணும் அப்படின்றதுக்காக நேற்று போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் கண்டென்ட் இதை ஆட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்டோட ஃபுல் பொட்டன்ஷியலாக நான் ஊட்டியில் தான் டெஸ்ட் பண்ணோம். டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இதோட ஃபுல் ரிவ்யூ நான் போடுறேன். இந்த ஆடியோ சிஸ்டமோட ரேஞ்ச் வந்து 250 மீட்டர் அப்படின்னாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 250 மீட்டருக்கு நான் நடந்து போக ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, போயிட்டே இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்குது மட்டும் பாருங்கள். இப்போ கேட்குதா? எஸ்டேட்டில் வேறு யாரும் இல்லை. லவர்ஸ் தான் மேக் அவுட் பண்ணியிருப்பாங்க. பட் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றனால எங்களால் பண்ண முடியல. தெரியலண்ணா இங்கே இருக்கேன் நான். இப்போ இன்னும் கொஞ்சம் பண்ணுறேன். இப்போ ஓகேங்களா?
இது will be good I guess. இங்கே இருக்கேன் நான். ஸோ இதுக்கும் பின்னாடினா எங்கே போகிறது இப்போதான் இருக்குது. நான் உங்களுக்காக வச்சு எடுக்கிறேன். ஸோ சரிண்ணா இங்கே இருக்க பாருங்க. இட்ஸ் மீ ரைட் நவ் ஹியர். ஃபைன். ஸோ இங்கேருந்து அப்படியே உள்ளே வரேன், நடந்து வரேன். அப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அகைன் நார்மல் பிளேஸ்க்கு வந்து நின்றுடுறேன். ஸ்ட்ரைட்டாக உக்காரு. ஆல்ட்ரல ஃப்ரேம்குள்ளே வாடா மயிறு. ஃப்ரேம்குள்ளே வா. கோச்சிக்காதீங்க ப்ரோ, கோச்சிக்காதீங்க. என்ன அதுக்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டியா? இப்போ லாஸ்ட்டாக அந்த இது கண்டென்ட் நீங்கள் பார்த்தீங்களே, அதுதான் அந்த ஊட்டி ட்ரிப்லேயே உருப்படியாக எடுத்த வீடியோ. ஸோ இப்போதைக்கு இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துடலாம். அமேசானில் 34,000 அப்படின்னு இருந்துச்சு. ஓகே 34,000 நம்மள்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டு கூகுள் மேப்பில் DJI ப்ராடக்ட்ஸ் அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக நான் தேடிட்டு இருந்தேன். அப்போ தான் என் கண்ணில் இருக்கிறது வந்து ஒன் ஆஃப் தி கடை இந்த சென்னை. ஸோ நாங்கள் கேட்டேன் இந்த 32,000 அப்படின்ட்டு அவங்க வெப்சைட்டோட லிங்க் அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் எப்படின்னா 32,000 ஆச்சு, நேரில் நம்ம பார்த்து பர்ச்சேஸ் பண்ணால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு காலங்காத்தால் 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா காலங்காத்தால் கிளம்பி அங்கே போய் சேர்ந்து அங்கே கண்டென்ட் எடுத்து ட்ராவலிங் அப்போ எல்லா கண்டென்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா இந்த கண்டென்ட்டை யூடியூப்பில் அப்லோட் பண்ண கூடாது அப்படின்ட்டாரு. நீங்க அழுவுறீங்க? இல்ல சார், இல்ல கண்ணு கலங்குது. அழுவல சார், இல்ல வந்துடுச்சு. என்ன ரீசன் அப்படின்னா அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்களாம். நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறதுனால நாங்கள் டேரெக்டாக சேல்ஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ப்ராடக்ட் எடுத்துக்கோங்க, 2,000 ரூபாய் கம்மியாக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. பட் இருந்தாலும் அதையே ஒரு கண்டென்ட் ஆக்கி நான் அப்லோட் பண்ணுறேன் யூடியூப்பில். ஸோ நீங்கள் பார்த்துட்டு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், அப்புறம் இந்த மைக்கோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னா 250 மீட்டர் ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னாங்க. செக்கிங்கில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுவும் இல்லாமல் 2 சேனலை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், லெஃப்ட் ரைட்டாகவும் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதுவும் இல்லாமல் 8 GB இன்டர்னல் ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபெசிலிட்டி தான். உங்களுக்கு அந்த ரெக்கார்டரோட டைமிங்கில் என்ன இருக்கும்னா டேட்டு, டைமிங்கு, செகண்ட்ஸு எல்லாமே அந்த ரெக்கார்டோட ஃபைல் நேமில் இருக்கும். உங்களுக்கு செல்ஃபோன் இருக்கிற கண்டென்ட்டும் ஆடியோ சிஸ்டமோட கண்டென்ட்டும் கம்பைன் ஆகிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த டிஜேயோட கேஸ் இருக்குல்ல, இதோ ஃபோக்கஸ் ஆகணும் மயிறு, ஓகேங்களா? இதோ இந்த கேஸ் இருக்குல்ல, இங்கேயே உங்களுக்கு லைட் எரியுதா? இங்கே லைட் எரியுதுங்களா? இந்த லைட்டுக்கு என்ன இண்டிகேட்டர் அப்படின்னா இது வந்து ஒரு பவர் பேங்க் மாதிரி. இந்த பவர் பேங்க் வந்து 15 hours ஆஃப் பேட்டரி லைஃப் இருக்கும். இந்த பவர் பேங்க்கில் நீங்கள் 2லேருந்து ஒரு 3 times நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த ஆடியோ இன்புட் வந்து 5 hours நிற்கும்னு நினைக்கிறேன். 5 hours. ஐயோ திடீர்னு சொன்னேன் எப்படி 15? ஐயோ எதுவுமே ஞாபகம் வரலையே. நெட்டில் எல்லாம் பார்த்து வச்ச சொல்லலாம் அப்படின்ட்டு எதுவுமே ஞாபகம் இல்லையே. மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த பவர் பேங்க்குள்ள என்னென்ன காம்போனன்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிசீவர் ஒன்று இருக்கும். ரிசீவர் வந்து நம்ம ஆடியோவை நம்ம கேமராவோட அப்படியே எம்பர்ட் பண்ணுறோம். ஸோ ரிசீவோட யூஸ் அதுதான். இப்போது டிரான்ஸ்மிட்டர் வந்து 2 இருக்குது. இப்போ நீங்கள் ஒரே ஒரு ஆடியோ சிஸ்டம் எடுத்துட்டீங்க அப்படின்னா சிங்கிள் ட்ராக் ரெக்கார்டிங் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் இதே தான் இங்கே இருக்குது, நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 2 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லெஃப்ட்டுக்கு ஒரு ஆடியோ இருக்கும், ரைட்டுக்கு ஒரு ஆடியோ இருக்கும். இங்கே மேக்னெட் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ இதிலே ஒரு இது இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுதா லேக்கா? ஸோ இது வந்து அட்டாச் ஆகிருக்கு. உள்ளே என்னோட டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. ஸோ இதால் என்ன யூஸ் அப்படின்னா இப்போ வெதர் கண்டிஷன் அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ்மிட்டர் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு டெட் கேட் வரும். இதை டெட் கேட்னு சொல்லுவாங்க, விண்ட்ஷீல்டு
சொல்லுவாங்க. வெளிலேருந்து நாய்ஸ் வருது இல்லை, அதை பிளாக் பண்ணுறதுக்கான ரீசனுக்கு இந்த ஹெட்கேட் தந்துடுவாங்க. இது எப்படின்னா இன்பில்ட்டாக அந்த வெள்ளையாக இருக்குல்ல, இதெல்லாம் நம்மளுக்கு ஆடியோ இன்புட் நம்ம தருவோம். ஸோ அதில் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் ஃபால் ஆகாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ இந்த டைப்பில் இருக்கும். அது இதுதான் DJI அப்படின்னு இருக்கும். இந்த ப்ராடக்டோடவே உங்களுக்கு எம்பட்டடாக 365 டேஸ்க்கு வாரண்டி தந்துடுவாங்க. ஸோ அந்த 365 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் சாஃப்ட்வேர் ப்ராப்ளமோ இல்லை ஹார்ட்வேர் ப்ராப்ளமோ ஆச்சுன்னா நீங்கள் தந்து ரிப்பேர் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஃபீச்சராக தான் இருக்குது. இன்னொருத்தவன் கேட்டேன் என்கிட்ட, சென்னையிலேருந்து வாரண்டி இல்லாமல் 28,000 இருக்குது ப்ரோ அப்படின்ட்டு. யாரா நாம போட பார்த்தேன் அப்படின்ட்டு நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இதில் 2 ரிசீவர் இருக்கும், ஒரு டிரான்ஸ்மிட்டர் இருக்குமா? இல்லை 2 டிரான்ஸ்மிட்டர் இருக்கும், ஒரு ரிசீவர் இருக்கும். ஸோ அந்த ரிசீவர் டிரான்ஸ்மிட்டர் இல்லாமல் நம்மளுக்கு USB C டைப்போட அடாப்டரும் இருக்கும். ஸோ இந்த அடாப்டரை நீங்கள் செல்ஃபோனுக்குள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ஒரு கஷ்டம் இருக்குன்னா இதில், என் செல்ஃபோன் வந்து ரியல்மி இல்லை, இது வேலையே செய்யலை. ஸோ ஐஃபோனில் தான் எனக்கு இந்த அடாப்டர் யூஸ் ஆகுது. ஸோ ரியல்மியில் வேலை செய்யறதுனால இது குப்பைக்கு தான் யூஸ் ஆகும். இங்கே தான் இருக்குது. சும்மா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் கீழே போட்டேன். சோஃபா மேலே தான் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் லைட்னிங், இப்போ நம்மக்கிட்ட ஐஃபோன் இல்லை, பட் இருந்தாலும் தந்துருக்கானுங்க. இது வந்து லைட்னிங் அடாப்டரும் இதில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிரான்ஸ்மிட்டரில் பொருவிட்டு நீங்கள் ஐஃபோனில் பொருவிட்டு நீங்கள் தான் யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் DSLR கேமராஸ்க்கு ஹாட் ஷூ கிளிப் ஒன்று இருக்குது. நீங்கள் அது போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா DSLR நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ அப்படி தான் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஐயோ, கண்ணாடி போடவே இல்லையே, கண் ஃபுல்லாக. ஓகே, இந்த பேட்டரி நீங்கள் குறைக்கிறீங்களா, அப்போவே உங்களுக்கு இந்த சார்ஜ் எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் காமிச்சிடும். ஸ்டார்டிங்கில் நான் காட்டுறப்போ 4 டாட் இருந்துச்சு, இப்போ 3 டாட்ஸாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 75% தான் இருக்குது சார்ஜ் ஓடுறா அப்படின்னு இதை டீசெண்டாக சொல்லுது. இந்த ரிசீவரோட செட்டிங்ஸ்லேயே இருக்குது. எந்த மாதிரின்னா, இப்போ நீங்கள் ஒரு டிரான்ஸ்மிட்டரோட டெசிபல் லெவல்லையும் இது பண்ணிக்கலாம். இப்போ இன்டர்வியூ கண்டக்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ நான் சத்தமாக உங்ககிட்ட பேசுவேன், பட் ஆனால் நீங்கள் ஸ்லோவாக பேசுகிறீங்க அப்படின்னா என்னோடய டெசிபல் லெவலை நான் கம்மியாக்கிட்டேன் அப்படின்னா உங்களோட டெசிபல் லெவல் நீங்கள் இன்க்ரீஸ் ஆக்கிட்டீங்கன்னா உங்களோட அவுட்புட் ஜாஸ்தியாக கேட்கும், என்னோடய அவுட்புட் கம்மியாக கேட்கும். ஸோ ரெண்டுமே சேர்ந்து இதோ இந்த இது உள்ளே இருக்குன்னு இதால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. என்ன அப்படின்னா, இது இப்போ எங்களுக்கு இன்டர்னல் எக்ஸாம் வருது. இன்டர்னல் எக்ஸாமுக்கு நோட்ஸ் எடுக்க முடியாது. நான் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஃபாஸ்ட்டாக நோட்ஸ் எடுக்க முடியாது. சார் பாட்டு பிபிடி அடிச்சுட்டு இருப்பார், நான் இந்த ரெக்கார்டை எடுத்து டேபிள் மேலே வச்சுருவேன். டேபிள் மேலே வச்சுட்டு அப்புறம் சார் பேசுறது நல்லா கேட்கும், நான் வீட்டுக்கு வந்து ஒவ்வொன்றா நோட்ஸ் எடுத்துப்பேன். ஸோ இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை யூடியூப் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம், நீங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால அவங்க நேம் வந்து நான் சொல்கிறதா இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே ஒரு இமெயில் ஐடி போடுறேன். அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் இமெயில் பண்ணிங்க அப்படின்னா நான் அதுக்கு உங்களுக்கு அந்த லொக்கேஷனோட ரிப்ளை பண்ணுவேன். ரிசீவரில் செட்டிங்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. எப்படின்னா நீங்கள் ஆட்டோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட்டோ ரெக்கார்ட்னா எப்படின்னா, இது வந்து இங்கே இருக்கா, இது நான் இது வந்து நான் உள்ளே இப்படி போட்டேன் ரைட்டா. இப்போ ஆட்டோ ரெக்கார்ட் நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா இது அடுத்த நிமிஷமே இங்கே ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். இன்பில்ட்டாக அதில் ரெக்கார்ட் ஆன் பண்ணுற அப்படின்னா இங்கே சைடில் ஒரு பட்டன் இருக்குல்ல கீழே, இந்த பட்டன் நம்ம அழுத்தணும் அப்படின்னா இங்கே லைட் எரியுதா, ரெட் லைட்டு, இந்த ரெட் லைட் ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா ரெக்கார்டு ஆன் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ இந்த ரெட் லைட் எங்கே அடுத்த வாட்டி அழுத்தோம்னா ரெட் லைட் ஆஃப் ஆகிடும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு ஆஃப் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இங்கே வந்து 2 பட்டன் இருக்கா, ஒன்று வந்து ரெக்கார்டு வந்து ஆன் ஆஃப்க்கு, இன்னொன்று வந்து லிங்க் பண்ணுறதுக்கு. இப்போ ஏதாச்சும் ஒரு ரீசன், ஏதாச்சும் ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ரீசன்னால உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் கனெக்ட் ஆகலை அப்படின்னா டிரான்ஸ்மிட்டர் செட்டிங்ஸில் நீங்கள் போயிட்டு லிங்க்கு நீங்கள் தந்தீங்கன்னா இது வந்து செகண்ட் டிரான்ஸ்மிட்டராக ஃபஸ்ட்டு டிரான்ஸ்மிட்டரான்னு இருக்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட் டிரான்ஸ்மிட்டர் இல்லை செகண்ட் டிரான்ஸ்மிட்டருக்கும் லிங்க்கு தந்தீங்க அப்படின்னா
அது லிங்க் ஆகிடும். பட் ஆனால் என்ன ஒரு ட்ராபேக் இதில் அப்படின்னா இந்த டிரான்ஸ்மிட்டரை பார்த்தே பிளாங்காக நீங்கள் பார்த்தே செகண்ட் டிரான்ஸ்மிட்டரா ஃபஸ்ட்டு டிரான்ஸ்மிட்டரா உங்களால் சொல்ல முடியாது. அதுதான் ஒரு முக்கியமான ட்ராபேக் சொல்ல முடியும். சைடில் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே வந்து பவர் பட்டன் ஆன் ஆஃப் இருக்குது. ஆன் ஆஃப் இருக்குங்களா, இது வந்து நம்ம மேனுவலாக இந்த டிரான்ஸ்மிட்டரை ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து சார்ஜர், இது வந்து மேனுவலாக நம்ம சி டைப் சார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம டிரான்ஸ்மிட்டருக்கும் சி டைப் சார்ஜ் இருக்கும், ரிசீவருக்கும் சி டைப் சார்ஜ் இருக்கும், அப்புறமா பவர் பேங்க்கும் இருக்கும். ஸோ எல்லாமே சி டைப் சார்ஜ் தான். இந்த சைடும் பார்த்தாச்சு, இந்த சைடும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இப்படி பார்க்க வேண்டியது இருக்குது. இங்கே வந்து வெள்ளையாக இருக்குல்ல, இது வந்து ஆடியோ இன்புட்க்கு. கருப்பாக ஹோல்ஸ் இருக்குல்ல, இது வந்து லெவலியர் ஆடியோ இன்புட்டுக்கு. இப்போ எப்படின்னா எக்ஸ்டர்னலாக ஒரு ஆடியோ இன்புட் நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இந்த இன்டர்னல் ஆடியோ இன்புட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிரான்ஸ்மிட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் இதோட கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கப்புறம் ரிசீவரோட ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. ரிசீவரோட ஸ்பெசிஃபிகேஷன் செட்டிங்ஸ் எல்லாம் இதையும் வேறு ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் என்ன அப்படின்னா ஊட்டி ட்ரிப்பு ஒன்று போனோம். அந்த ட்ரிப்பில் ஆடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணேன். 3 நாள் ஆடியோ மூவின் போச்சு. ஸோ அந்த ஆடியோ எப்படி போச்சுன்றத அடுத்த கண்டென்ட்டில் நான் இல்லை, எங்கள் ட்ரிப்பில் இருக்கிற 5 மெம்பர்ஸுமே அந்த ஆடியோ எப்படி லாஸ் ஆச்சுன்றத ஒரு கண்டென்ட் ஆகலான் இருப்போம். அடுத்த கண்டென்ட் நான் உங்களை மீட் பண்ணுறேன். until then bye. ப்ரோ இது கேட்குறோம் ப்ரோ. உனக்கு வந்து எனக்கு என்னை பற்றி என்ன ப்ரோ நினைக்கிற? இப்போ இல்லை ஆனஸ்டாக சொல்லு ப்ரோ. நாளைக்கு லீவ் போடாம வந்து மான்கோம் போயிட்டு இருக்குது. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.